ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிகேஸ் வெரைட்டி குக்கிங். நாம் இன்றைக்கி ஒரு மருத்துவ குறிப்பு தான் பார்க்க போகிறோம். தூதுவளையை வச்சு இப்போ இருக்கக்கூடிய கிளைமேட் சேஞ்சுக்கு நிறைய பேருக்கு சளி இருமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. இருமல் 3 நாளில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சரியாயிடும். எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கிட்ஸுக்கெல்லாம் நாங்கள் ட்ரை பண்ணி சரியாயிருக்கு. அதனால நான் உங்களுக்கு இதை சஜஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 3 நாளில் இருமல் சரியாயிடும். சரி, வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தூதுவளையை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி காம்பு, அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன முள், குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் முள்ளை க்ளீன் பண்ணுங்கள். பெரியவங்களுக்காக இருந்தால் அதை அப்படியே சேர்த்துக்கலாம். காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு இதை நல்லா 3 தடவை நல்லா அலசி மண்ணு போக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எடுத்த தூதுவளை ஒரு கைப்பிடி அளவு இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க அளவுக்கு. இதை இப்போது சின்ன சின்னமாக கட் பண்ணிக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி அளவு சாதம், 1 ஸ்பூன் நெய், அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் லேசாக ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. பெரியவங்களாக இருந்தால் அது தேவையில்லை. இப்போ ஒரு பேனில் இந்த அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க, 1 ஸ்பூன். இது உருகட்டும். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நெய் நல்லா உருகினதுக்கப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தூதுவளையை இதில் சேர்த்துடலாம். இதை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கிக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி சாதத்தை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த சட்டியோட சூட்லேயே நல்லா கலந்து விட்டுருங்க. இதை இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா நொறுங்க பிசைகிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இதை ஒரு இளஞ்சூட்லேயே கொடுங்க சாப்பிட்றதுக்கு. ஒரு மணிக்கணக்கு எடுத்துக்கோங்க. ஒரு நாளில் எந்த நேரத்தில் வேணாலும் இருக்கலாம். இப்போ ஈவினிங் ஒரு 4 மணிக்கு கொடுக்குறீங்கன்னா 3 நாள் தொடர்ச்சியாக 4 மணிக்கே கொடுங்க. கண்டிப்பாக இருமல் 3 நாளில் சரியாயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.